ரிச்சி ஸ்ட்ரீட்ல கம்மியான ரேட்ல ஒரு பிசி ஒன்று பில்ட் பண்ண போறோம். வாங்க. அப்படி நம்ம வந்த இடம் தான் ஜிஜி எலக்ட்ரானிக் ஆர்கேட்ல இருக்கிற மனோஜ் கம்ப்யூட்டர்ஸ். நல்ல கண்டென்ட் கொடுக்கணும்னா நல்ல எடிட்டிங் வேணும்ல. சோ நல்ல ஸ்பெக்ல ஒரு தரமான பிசி B650M கேமிங் XAX AMD Ryzen 5 8500G ப்ராசஸர், ADATA ஓட XPG 16GB RAM, WD SSD 500GB, டீப் கூல் பிரான்ஸ் பவர் சப்ளை. என்கிட்ட ஆல்ரெடி HDDயும் கேபினெட்டும் இருந்ததுனால அதையே யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதெல்லாம் ஓகே. கிராபிக்ஸ் கார்டு வாங்கலையடா ஹேம்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா வாங்கல. ஏன்னா நம்ம கிட்ட பட்ஜெட் இல்ல. ஃபியூச்சர்ல நமக்கு காசு வரப்போ கண்டிப்பா நம்ம அப்கிரேட் பண்ணுவோம். என்னோட லாஸ்ட் சேவிங்ஸ் இதை நம்பி தான் மொத்தமா இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன். ஐ அம் லிட்டரலி ஜீரோ. இனிமே தான் ஸ்கிராட்ச்ல இருந்து ஆரம்பிக்க போறோம். உங்களோட சப்போர்ட் ரொம்ப தேவை. என்னோட வீடியோஸ் பார்த்துட்டு எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்றீங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் நிறைய சப்போர்ட் வேணும்.